रंजन जय यमुना तीरा वनचारी हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे हरे कृष्णा. Thank you மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. பிரணதி யாராவது வாசிக்கிறீங்களா மாதாஜி? இன்னும் எனக்கு ஸ்கிரீன் தான் ஷேர் ஆகல. எனக்கு ஸ்கிரீன் இன்னும் பிரணதி ஷேர்ல இல்ல. சான்ஸ்கிரிட்ல வரல. பண்றேன். ஓகே ஓகே மாதாஜி. போஸ்ட் பண்ணலையே. போஸ்ட் பண்ணுங்க மாதாஜி. பண்ணிட்டேனே, வரலையா? ஓ சாரி, வேற நான் பண்ணனே, திருப்பி எப்படி இதாச்சு? ஓகே பண்ணிட்டேன், ஷேர் பண்ணுங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ரெண்டு இதுல ஜாயின் பண்ணிருக்கீங்களே? நானா? இல்ல இல்ல, ஏகநாம்சம் மாதாஜி சொல்றேன். மாதாஜி ரெண்டு பேருமே நான் பண்ணிட்டேன் பாருங்க. ஓகே, வந்துச்சு. எத்தனாவது ஸ்லோகம்? இது ஆகணும்ல. பிரணதி பண்ணுங்க யாராவது. ஹரே கிருஷ்ணா. பிரபுஸ் யாராவது வரலாமே முன்னாடி. ஹரே கிருஷ்ணா. மத்த பக்தர்களும் ஆர்வமா பண்ணணும். ஹரே கிருஷ்ணா. உங்களுக்கு ஆல்ரெடி அந்த இது வந்து ஷேர் பண்ணிருப்பாங்க குரூப்ல, நீங்க அதை பார்த்து கூட கையில எடுத்து வச்சுட்டு கூட நீங்க சொல்லலாம். இல்ல, வாட்ஸ்அப் குரூப்ல ஷேர் பண்ணிருப்பாங்க ஆல்ரெடி பிரணதி மந்திரம். இல்லையே, நான் சான்ஸ்கிரிட்ல கேட்டேன், எனக்கு இன்னும் வந்து சேரல. இல்ல ஹிந்தில உங்களுக்கு அனுப்புறேன். நாங்க உங்களுக்கு ப்ராப்ளம் இருக்கு மாதாஜி. அவங்க உங்ககிட்ட பேசுறாங்க. சான்ஸ்கிரிட் எங்ககிட்டயுமே இல்ல மாதாஜி. நீங்க லாஸ்ட் டைம் ஹிந்தி கேட்டிருந்தீங்க, நாங்க ஹிந்தி ரெடி பண்ணி உங்களுக்கு அனுப்பிச்சோம். அனுப்புறதுக்கு ட்ரை பண்ணோம். ஆனா உங்ககிட்ட வாட்ஸ்அப் நம்பர் அந்த இதெல்லாம் இல்ல, கொஞ்சம் இதா இருந்துச்சு இல்லையா மாதாஜி? உங்ககிட்ட பேசுறாங்க பபிதா மாதாஜி. அதே நம்பர் தான். அதுதான் மாதாஜி ஆல்ரெடி உங்ககிட்ட என்கிட்ட பேசினாங்க அவங்க ஆல்ரெடி, பபிதா மாதாஜி. அதான் அவங்களது இல்ல, என்கிட்ட வெறும் நம்பர் தான் இருக்கு. அதனால இதே நம்பர்ல பண்ணுங்க. வாட்ஸ்அப் இருக்குங்கிற என் பொண்ணு, உன்னோட இதே நம்பர்ல பண்ண சொல்லுமா, வரும்னா. சரி. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஹரி போல். நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஜ்ஞான திமிராந்தாஸ்ய ஞானாஞ்சன கலகயா ஹஷிர் உன்மீவிதம் ஏன தர்சனம் ஸ்ரீ குரவே நமக. ஸ்ரீ சைதன்ய மனோபீஷ்டம் ஸ்தாபிதம் ஏன பூந்தலே ஸ்வயம் ரூப கதா மகியம் பதாதிகம் வந்தே அகம் ஸ்ரீ குரகோ ஸ்ரீ பதபத கமலம் ஸ்ரீ குரு வைஷ்ணவாம்ச ஸ்ரீ ரூபம் சாக்ரஜாதம் சககணக ரகுநாதான்விதம் தம் சஜீவம் சாத்வைதம் சாவதூதம் பரிஜன சகிதம் கிருஷ்ண சைத்தன்ய தேவம் ராதா கிருஷ்ண பாதாம் சககணக லலிதா ஸ்ரீ விஷகான்விதாம்ச ஏ கிருஷ்ண கருணா சிந்தோ தீன பந்து ஜகத்பதே கோபேஷு கோபிகா காந்தா ராதகாந்தா நமோஸ்துதே தப்த காஞ்சன கௌராங்கி ராதே பிருந்தாவனேஸ்வரி விஷபானுசுதே தேவி பிரணமாமி ஹரிஹி பாஞ்சா கல்பதர்பேஷ கிருபா சிந்துப்யேவ கதிதானாம் பாவனேப்யோ வைஷ்ணவேப்யோ நமோ நமः. நமோ மகாவதாந்தியாய கிருஷ்ண பிரேம பிரதாயதே கிருஷ்ணாய கிருஷ்ண சைத்தன்ய நாம்னே கௌர விஷே நமः. குருவே கௌரச்சந்திராய ராதிகாய ததாலயே கிருஷ்ணாய கிருஷ்ண பக்தாய தத்பக்தாய நமோ நமः. நமः ஓம் விஷ்ணுபாதாய கிருஷ்ண பிரேஷ்டாய பூதலே ஸ்ரீமதே பக்தி வேதாந்த சுவாமி நிதி நாமினே நமஸ்தே சரஸ்வதி தேவி கௌரவாணி பிரச்சாரிணே நிர்விசேஷ சூன்யவாதி
पाश्चात्य देशधारिणे श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंद हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्ण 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्ण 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्णा ஹரே கிருஷ்ண பிரபு. ரொம்ப அழகா பிரணதி சொன்னீங்க பிரபு. ஹரே கிருஷ்ணா. மாதாஜி ஸ்கிரீன் இன்னும் ஷேர் ஆகல மாதாஜி. ஏம்மா பிபிடி ஷேர் பண்ணுங்க. பிபிடியை ஷேர் பண்ணுங்க. ஓகே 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 பிபிடி சாரி பிபிடி டீச் பண்ணதே உட்கார்ந்திருக்கேன். ஸ்லைட் ஷோ போயிடுங்க. ஸ்லைட் ஷோ போயிடுங்க. நான் உங்களை ஹோஸ்ட் பண்றேன். இப்ப வந்துருச்சுங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. யூ கேன் ப்ரொசீட் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. தேங்க் யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. இந்த அத்தியாயத்தின் தலைப்பு அக்ஷர பிரம்ம யோகம், கிருஷ்ணரை அடைதல். இதோட கண்டென்ட். வந்திருக்கும் அனைத்து பக்தர்களுக்கும் ஸ்ரீ ஸ்ரீ ராதா மங்களூர் சார்பாக அனைவரையும் வருக என்று வரவேற்கும் எனது பணிவான வணக்கங்கள். நாம இத்தனை நாள் டெய்லி எல்லா அத்தியாயத்தையும் பார்த்தோம். இன்னைக்கு என்ன பண்ண ஒரு அத்தியாயம் 7 நேத்திய அத்தியாயத்தோட சுருக்கமும் இன்றைய அத்தியாயத்தையும் நம்ம பார்க்கலாம். இது இந்த நடுவுல நான் சொன்ன நடுவுல இருக்கிறது எல்லாமே முக்கியமான பக்தி யோகத்தை பற்றியது. அதனால இது கொஞ்சம் முடிஞ்சா பேனா பேப்பர் வச்சுக்கிட்டு நீங்க ஒரு நோட்ஸ் எடுத்து வச்சுக்கோங்க. வச்சுக்கிட்டு புக் எடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்னும் நல்லா தெளிவா விளங்கும். இப்போ நேத்திய அத்தியாயத்துல கிருஷ்ணனை பத்தி அறிவு நம்ம அறிஞ்சோம். என்ன அறிவு அறிஞ்சோம்? பஞ்சபூதங்கள் 5: நீர், நிலம், நெருப்பு, காற்று, ஆகாயம் 5. இது ஸ்தூலமான படைப்பு. மனசு, புத்தி, அகங்காரம் இது சூக்ஷமான படைப்பு. இந்த 8மே பகவானோட பிரிந்த ஜடசக்திகள் அப்படின்னு பார்த்தோம். அடுத்து பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் 3 விதமா விரிவடைகிறாரு. முதல் விரிவு மகாவிஷ்ணு. அவரு கருணாதகசாயி விஷ்ணு. அவரு மகத்தத்துவத்தை படைக்கிறாரு. அடுத்த விரிவு கர்ப்பகசாயி விஷ்ணு. அவரு எல்லா பிரபஞ்சங்களையும் புகுந்து பல்வேறு படைப்புகளை உண்டாக்குறாரு. 3வது விரிவங்கம் ஸ்ரீரோகதகசாயி விஷ்ணு. அவரு பரமாத்மாவா அனைவருடைய இதயங்களிலும் அணுவாவும் இருக்கிறாரு. இந்த 3 விஷயமே அறியறவங்க தான் ஜடவலப்பு பந்தத்திலிருந்து விடுபடலாம் சொல்லி பகவான் சொல்றாரு. இது அனைத்துமே அவரை சார்ந்து இருக்குதுன்னு சொல்றாரு. அவருதான் 3வது. இத 4000 திவ்ய பிரபந்தத்துல ஆழ்வார் சொல்றாரு, நாராயணன் நான்முகனை படைத்தவன், நான்முகனும் தான்முகமால் சங்கரனை படைத்தான். இதுல இருந்து என்ன தெரிய வருது? பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் தான் அனைத்துக்குமே மூலம். பகவான் சொல்றாரு, எனக்கு 4 விதமான நல்லவங்க எனக்கு தொண்டு செய்வாங்க, 4 விதமான மூடர்கள் என்கிட்ட வரமாட்டாங்க. யாரு? அறிவற்ற மூடர்கள், மனிதன் கடைநிலையோ, மாயையால் அறிவு கவரப்பட்டோர், அசிர யார் வராங்க? துயருற்றோர், துன்பப்படுறவங்க, பணம் வேணும், செல்வம் வேணுங்கிறவங்க. என்ன செல்வமே? மாமாவிலை செல்வம், லட்சுமி படிப்பு, எல்லாமே செல்வங்கள். அந்த செல்வத்துல எந்த செல்வம் வேணாலும் பகவான் தராரு. அந்த மாதிரி செல்வத்தை வேண்டவங்க. கேள்வியுடைய ஞானிகள், அதாவது யாரு என்ன பகவான் பத்தி தெரிஞ்சுக்கணும்னு சொல்லி கேள்வி கேட்டு வராங்க. ஞான யோகத்துல இருந்து அங்கிருந்து நீங்க வர்றவங்க ஞானிகள். அறிவுத்துறையை போட்டு பக்தி தொண்டுக்கு நான் செய்ய வரேன்னு வராங்க. அறிவிக்கிறவங்க. செல்வத்தை வேண்டுவோர், செல்வத்தை வேண்டுவோர், கேள்வி எழுவோர், ஞானிகள். நீங்க பக்தி தொண்டு செய்யணும்னு சொல்லுவாங்க. நாம இந்த 4 பேர்த்த கண்டிப்பா ஒருத்தர் தான். எதை வேணாலும் கேட்க பகவான் கண்டிப்பா கொடுப்பாரு. அவர் நமக்கு தந்தை. அடுத்து தேவ தேவியர் வழிபாடை பத்தி சொல்றாரு. இந்த தேவ தேவியர் வழிபாடுனா தேவையே இல்லை. ஏன்னா கொடுக்கறது பகவான் ஸ்ரீ கிருஷ்ணா கொடுக்கப்படுறதுதான். ஒரு ஒப்பு மட்டும் சொல்லிட்டு அடுத்து இதுக்கு போலாம். என்ன ஒப்புமைன்னா, இப்ப நம்ம மரத்துக்கு தண்ணி ஊத்தணும்னு வச்சுக்கோங்க. அந்த மரத்துக்கு இலைக்கு அந்த தனித்தனியா ஒண்ணுன்னு ஊத்த வேண்டாம். வேருக்கு ஊத்துனா போதும், அனைத்து பாகங்களுக்கே போவாங்க. அதுதான் அந்த போல
வேருக்கு நீர் ஊற்றுவதை போல பகவான் ஸ்ரீ கிருஷ்ணருக்கு நாம் பக்தி தொண்டு புரியும் போது அது தேவ தேவியர்களையும் திருப்திப்படுத்துகிறது. இறுதியா அந்த லாஸ்ட் பாகத்துல என்ன சொன்னாரு, யாரால் பக்தி தொண்டுக்கு வரணும்னா முற்பிறவியும் இந்த பிறவியும் புண்ணிய செயல ஈடுபட்டு பாவங்கள் எல்லாம் இல்லாதவங்கதான், பாவங்கள் எல்லாமே முழுமையா ஒழிக்கப்பட்டிருக்காங்க பாருங்க, அவங்க மட்டும்தான் என்னோட பக்தி தொண்டுக்கு வர முடியும்னு சொல்லி பகவான் சொல்றாரு. அதே மாதிரி இன்னும் அடுத்து இறுதியிலும் இறுதியான படத்தில் பரமபுருஷ பகவானான என்ன அறிஞ்சு என்னோட உணர்வுடன் இருப்பவர்கள் ஏன் அதுதான் அந்த நல்ல நேரத்துல கூட என்ன அறியலாம் பகவான் சொல்றாரு. இப்ப அந்த ஸ்லோகத்தோட தொடர்ச்சிதான் கிருஷ்ணனிடம் இதுல வந்து முதல்ல என்ன செய்யணும், அர்ஜுன் வந்து கேள்வி கேட்கலாம். அது இறந்த நேரத்துல கிருஷ்ணரை எப்படி இருக்கிற நேரத்துல நினைவு கொள்வது, அப்புறம் யோக மிஸ்ர பக்தியால கிருஷ்ணரை எப்படி நினைவு கொள்ளலாம், தூய பக்தியால் பகவானை நினைவுபடுத்துறது எப்படி, பொருள் உலகம் மற்றும் ஆன்மீக உலகம் அதை பத்தி கிருஷ்ணரை பெறுவதில் தூய பக்தி உச்ச நிலை. இதை வந்து கடைசியா நம்ம கொஞ்சம் விரிவா டைம் இருந்தா பார்க்கலாம். இப்ப நம்ம பாக்குறதே போயிடலாம். ஹரே கிருஷ்ணா. யாராவது வாசிங்க. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மனே நமக. அஸ்தமோத்யாய பிரம்ம யோகா. ஹரே கிருஷ்ணா. பதம் 8வது அத்தியாயத்துல 1வது ஸ்லோகம். அர்ஜுனன் அர்ஜுனன் முதல் கேள்விய முதல் ஸ்லோகத்துல கேள்வி கேட்கிறான், பகவானை பார்த்து கேள்வி கேட்கிறான். அப்படி என்ன கேள்வி படிங்க. ஹரே கிருஷ்ணா. அர்ஜுன உவாச்ச கிம் தத் பிரம்ம கிம் அத்யாத்மம் கிம் கர்ம புருஷோத்தம அதிபூதம் ச கிம் புரோக்தம் அதிதைவம் கிம் உச்சதே. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இந்த ஒரே ஒரு ஸ்லோகத்துல அர்ஜுனன் இந்த ஒரே ஒரு ஸ்லோகத்துல அர்ஜுனன் வந்து 5 கேள்வி கேட்கிறார். அப்படி 5 கேள்வி என்னன்னு கேட்கிறாரு. பிரம்மன்னா என்ன, அத்தியாத்மானா என்ன, பலநோக்கு செயல்கள்னா யாவை, இந்த ஜடத்தோற்றம்னா என்ன, தேவர்கள் யார், இதை பற்றி எனக்கு தயவு செய்து எனக்கு விளக்கணும்னு சொல்லி கேட்கிறாரு. அடுத்தது படிங்க, விளக்கமா பார்க்கலாம். ஹரே கிருஷ்ணா. அடுத்து படிங்க 8.2 8வது அத்தியாயத்தில் கதம் கோ அத்ர தேகே அஸ்மின் மதுசூதன பிரயாணகாலே சகதம் ஞேயோ சினிய தத்மபி. மதுசூதனரே, யாகங்களின் இறைவன் யார், உடலில் அவர் எவ்வாறு வசிக்கின்றார், பக்தி தொண்டில் ஈடுபடுவோர் உம்மை மரண காலத்தில் எவ்வாறு அறிய முடியும். ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ பிரபு. இந்த 2வது ஸ்லோகத்துல 3 கேள்வி கேட்கிறாரு. என்னன்னு, யாகங்களுக்கு இறைவன் யாரு, உடல்ல அவரு எப்படி வசிக்கிறாரு, எங்க அப்படின்னு ஒரு கேள்வி. அடுத்து பக்தி தொண்டில் ஈடுபடுவார் மரண காலத்துல எப்படி அறியலாம் அப்படின்னு சொல்லிட்டு 2வது கேள்வியை கேட்கிறாரு. இது வந்து எதுக்காக இந்த கேள்விக்கு ஒரு அர்த்தம் இருக்குது பாருங்க. இறக்குற நேரத்துல எல்லா கேள்வியோட இது நம்ம சிந்திச்சு பார்க்கணும். நாம இப்பயே நினைக்கிறதுக்கு வந்துட்டு கொஞ்சம் வீட்டு வேலை, ஆபீஸ் வேலை, ஒவ்வொருத்தருக்கும் குடும்பத்துல 1000 பிரச்சனைகள். இதுக்கு நடுவுல அந்த பிரச்சனையை நினைக்கவே சரியா இருக்குது. பகவான் நினைக்கிறது அந்த சாண்டிங் இருக்குது, சாண்டிங் பண்ணுங்கன்னு சொல்றது. அந்த சாண்டிங் பண்ணும்போதாவது நாம பகவான் நினைப்போம். நாம பகவான் நினைக்க அவர் பக்கத்துல வராது. ஹரே கிருஷ்ணா அப்படின்னு போகும்போது கிருஷ்ணர் பக்கத்துல இருக்கிறாரு. ஹரே ராமா அப்படிங்கும் போது ராமா பக்கத்துல இருக்கிறாரு. எப்படி ஒரு குழந்தை அம்மான்னு கூப்பிடும்போது அம்மா எந்த வேலையில தான் திரும்பி பார்த்து என்னான்னு கேட்பாங்க, குழந்தைய பார்ப்பாங்க. குழந்தை அழுதா, தொட்டிலுக்கு கை குழந்தை கூட அழுதா பாக்குறாங்க. அந்த மாதிரி பகவான் தந்தை, அவர் நம்ம வந்து அவருடைய நாம சொல்லும் போது நம்ம பக்கத்துல வந்துடுறாரு. அந்த நினைவுல நீங்க மெய்மறந்து நல்லா அழகா ஹரிநாமம் சொல்லலாம். அதுக்குதான் நாங்க வந்து இப்ப பிராக்டிஸ் ஆனாதான் நம்ம மரண நேரத்துல கூட பகவான் நினைக்க முடியும். இதுக்கு வந்து குலசேகர ஆழ்வார் சொல்றாரு. என்னன்னு சொல்றாரு,
பகவானே இப்ப நான் உடம்பு நல்லா இருக்குது, என் உடம்பு இப்போ உன் நினைவுல நான் இருக்கிறேன், இப்பயும் என்னுடைய உயிரை எடுத்துக்கோ நீ அப்படிங்கிறாரு. அதுக்கு என்ன ஒரு இது சொல்றாருன்னா, இந்த தாமரை சொல்லிவிட்டேன் அப்போதைக்கு சொல்லிவிட்டேன் அரங்கத்து அரவணை பள்ளியானேன்னு ஒரு ஆழ்வார் சொல்றாரு. இந்த ஆழ்வார் என்ன அது பெரிய இவருக்கு என்ன சொல்றாரு, குலசேகர தண்ணியில ஒரு குளத்துல ஒரு தாமரை இருக்குது, அந்த தாமரை அந்த தாமரை தண்டு போய் குத்தி உள்ள போறதுக்கு ஆசைப்படும். அந்த மாதிரி நான் விளையாட்டா இருக்குது. அந்த மாதிரி பகவான் சொல்றாரு என்னன்னு, என் மனசு இப்ப சஞ்சலம் இல்லாத இருக்குது, ஆரோக்கியமா இருக்கிறேன், உங்களுடைய நான் தாமரை திருவடிகளை தான் நினைச்சிட்டு இருக்கிறேன், இப்ப மரணம் அடைஞ்சா கூட நான் உங்களை சேருவேன்னு சொல்லிட்டு நான் எனக்கு மரணத்துக்காக நான் காத்திருக்கல அப்படிங்கிறாரு. ஏன் அது எதுக்காக அப்படி சொல்றாரு, இருக்கிற சமயத்துல உடலுடைய இயக்கங்கள் எல்லாம் தடைபட்டு விடும், தொண்டை அடைக்கும். அந்த நேரத்துல பித்தம் ரொம்ப இறக்குற நேரத்துல கபம் வாத பித்தம் 3 இருக்குது. இது 3ல ஏதாவது ஒண்ணு. இரும்பல் ரொம்ப சளி இரும்பல் மேக்சிமம் எல்லாத்துக்குமே. அந்த நம்ம உடலுடைய வலி அந்த வேதையில பகவான் எங்க நினைக்கிறது, நினைக்க முடியாது. அதனால நான் எனக்கு இப்பயே எனக்கு கொடுத்துருப்பா பகவானே, உங்களுடைய எனக்கு மரணத்தையே சொல்லி கேட்கிறாரு. இன்னொரு ஆழ்வார் அப்போதைக்கு இப்போதே சொல்லி வச்சேன்னு சொல்லி இப்பயே சொல்றாரு. அந்த பாட்டை பாடனா கண்ணுல தண்ணி வந்துடும், அந்த அளவுக்கு அவரு அருமையா பாடுறாரு. நாராயணா ஹரி நாராயணா நாராயணா லட்சுமி நாராயணா ரொம்ப அழகா ஒரு பகவான் அவர் அழ்வார் பகவானை பத்தி பாடுறாரு. ஒரு 8 கேள்வி பார்த்தாங்கன்னா அந்த 8 கேள்வி இப்ப பிரம்மம் அப்படின்னா என்ன, பிரம்மங்கிறது ஆத்மா, நம்ம ஜீவன், ஜீவன் தான், ஜீவன் என்றுமே அழிவதில்லை. ஆத்தியாத்மா அப்படிங்கிறது உயிர் ஜீவன் சொல்லி கொடுக்குறீங்க. ஆத்தியாத்மாங்கிறது ஜீவாவுடைய ஒரு இயல்பு, சுய இயல்பு, உடலோட கட்டுப்பாட்டாளர் அத்தியாத்மா. கர்மாங்கிறது வேலை, முடிவு செயல்பாடுகள், நாம செய்கிற செயல், நம்ம உடலுக்கு வழிவகுக்கும் செயல்கள், நம்ம உடல் அதுதான் அடுத்த உடலை நிர்ணயிக்கக்கூடிய ஒரு காரணியாகுது நம்ம செய்யற கர்மா. ஆல்ரெடி நம்ம பார்த்தோம் என்னன்னு, கர்மா அகர்மா விகர்மா அப்படின்னு பார்த்தோம். இதுல எந்த நமக்கு முடிவு எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு தெரியும். அதே மாதிரி அதிபூதா, அதிபூதானா ஜனப்பிரகிருதி, பொருள் இயற்கை. அடுத்து அதிதெய்வா அப்படின்னா அனைத்து தேவதையுமே அடங்குது இது. அதியஜ்ஞா அப்படின்னா யாகத்தை அனுபவிப்பவர் யாரு, பகவான் தான். அது அவர் தான் யஜ்ஞபதி. அதியஜ்ஞா எங்க இருக்கிறாரு, அனைவரின் இதயத்திலும் இருக்கிறாரு. நம்ம இருக்கிற நேரத்துல எப்படி பகவான் நினைக்கிறது, அதுக்குதான் வாழ்நாள் முழுவதும் பயிற்சி, பயிற்சி பிளஸ் முயற்சி 2 சேர்ந்தா வெற்றி. நம்ம முயற்சி எடுத்து பயிற்சி பண்ணணும், அப்ப நம்ம இருக்கிற நேரத்துல பகவானை நினைக்க முடியும். 8.3 இந்த ஸ்லோகத்தை யாராவது படிங்க. ஸ்ரீ பகவான் வாஷ அக்ஷரம் பிரம்ம பரமம் ஸ்வபாவோ பாவோ அத்யாத்மம் உச்யேதே பூதபாவோத்பவகரோ விசர்க கர்ம சம்ஞதஹ. புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் கூறினார், பிரம்மன் எனப்படுவது அழிவற்றதும் உன்னதமானதுமாகும். அதன் ஸ்வபாவமான நித்திய இயற்கையான ஜீவாத்மா அத்தியாத்மா என்று அழைக்கப்படுகிறான். ஜீவாத்மாவின் ஜட உடலை வளர்க்கும் செயல்கள் கர்மா, பலன் நோக்கு செயல்கள் என்று அழைக்கப்படுகின்றன. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி, தேங்க்யூ. இதுல சொல்றாங்க, இதுல என்ன விளக்கப்பட்டிருக்குதுன்னா, ஜீவாத்மா தான் அத்தியாத்மான்னு சொல்லி அழைக்கப்படுது. இந்த ஜீவாத்மா இந்த ஜட உடலை வளர்க்கிற செயல்கள் தான் கர்மா. அதாவது கர்மாங்கிறது பலனை நோக்கி எதிர்பார்த்து செய்யறது. இப்ப நாம இதுல இயற்கை குணங்களால் செய்யற செயல் இதுல வருது.
சத்துவகுணம், ரஜகுணம், தமோகுணம், இந்த 3 குணத்துல செய்யற செயல்கள், அதனால வரக்கூடிய பலன்கள், கர்மா, அதன் பலன்கள். இப்ப நம்ம சத்துவகுணத்துல மேல படத்துல பாருங்க, பூஜை பண்றாங்க, அவனே நினைச்சிட்டு இருக்கிறாங்க. இந்த பக்கம் ஜெகநாத் பலதேவ சுபத்திரமாயி இருக்கிறாங்க, அந்த பக்கம் ராதாகிருஷ்ணன். இந்த மாதிரி இருந்தா நாம பகவானே நினைச்சு பகவானுக்கு சேவை செஞ்சு அவரோட ஹரிநாமத்தை சொல்லிட்டு இருந்தா அதனுடைய இந்த செயலுடைய பலன் என்ன? பகவான் கிட்ட மேல போவோம். அடுத்து வந்துட்டு பலநோக்க செயல்கள் நாம செய்யறோம். அப்ப வந்துட்டு ஒரு தானம், தர்மம், அந்த மாதிரி ஒரு புண்ணியமான ஒரு செயல் செய்யும் போது நம்ம சொர்க்கத்துக்கு போவோம். அடுத்து 3வது படத்துல பாருங்க, ஒருத்தர் குடிச்சிட்டு இருக்கிறாரு, குடிக்க கூடாது குடிச்சிட்டு இருக்கிறாரு, சாப்பிடக்கூடாது சாப்பிட்டுட்டு இருக்கிறாரு. அப்ப அவருக்கு என்ன? அடுத்து ஒருத்தர் வந்து ஒரு பெண் மீது தவறான ஒரு உறவுல ஈடுபட போறாரு. இவங்களுக்கெல்லாம் என்ன பண்றாங்க? இவங்களுக்கெல்லாம் என்ன? இவங்க செய்யற இந்த செயலுக்கு ஏற்ற மாதிரி அடுத்த பிறவி ஒரு தாழ்ந்த உயிரினமா பிறப்பெடுப்பார்கள். ஹரே கிருஷ்ணா. 8.4 ஹரே கிருஷ்ணா. அதிபூதம் ஷரோபாவஹ புருஷஜாதி தைவதம் அதியஜ்ஞோ அமஹே மஹே அதியஜ்ஞோ அகம் வேவாத்ர தேஹே தேக பிரதாம் வர். உடலை பெற்ற ஆத்மாக்களில் சிறந்தவனே எப்போதும் மாறிக்கொண்டு பௌதீக இயற்கை அதிபூத எனப்படும் சூரியன், சந்திரன் முதலானிய தேவர்கள் அனைவரும் அடங்கிய பகவானின் விஸ்வரூபம் அதி தெய்வ எனப்படும். மேலும் உடல் பெற்ற அனைத்து ஜீவன்களின் இதயத்திலும் பரமாத்மாவாக வீட்டிருக்கும் பரம புருஷனாகிய நான் அதிஞ யாகத்தின் இறைவன் என்று அறியப்படுகிறேன். ஹரே கிருஷ்ணா. இது என்ன சொல்றாரு பகவான்னா, அதிபூதங்கிறது வந்து இந்த பௌதிக இயற்கை ஜட பிரகிருதி தான் அப்படிங்கிறாரு. அதே போல விஸ்வரூபம் எதுன்னா, அது விஸ்வரூபம் தான் அதிதெய்வம்னு சொல்றாங்க. அந்த விஸ்வரூபத்துல பகவானுடைய விஸ்வரூபத்துல என்னென்ன இருக்கிறாங்க? தேவர்கள் எல்லாருமே இருக்கிறாங்க. சூரியன், சந்திரன், வருணன், பாத்தீங்கன்னா அக்னி, எல்லா தேவர்களுமே அடங்கிய இருக்க அந்த பகவானுடைய விஸ்வரூப தரிசனம். அந்த விஸ்வரூபத்துலதான் அதிதெய்வம்னு சொல்லி சொல்லப்படுது. அனைத்து ஜீவன்களுடைய இதயத்திலுமே பரமாத்மாவும் இருக்கிற நான் தான், பரமபுருஷன் தான் யாகத்தின் இறைவன், அதாவது யஜ்ஞபதி அப்படின்னு அழைக்கப்படுதுன்னு சொல்லிட்டு இந்த பதத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. 8.5. ஹரே கிருஷ்ணா. என்ன பண்ணீங்க? அந்த காலே ச மாம் ஏவ ஸ்மரண முக்த்வா கலேவரம் யஹ பிரயாதி ச மத் பாவம் யாதி நாஸ்த்யத்ர சம்சயஹ. மேலும் தனது வாழ்வின் இறுதி காலத்தில் யாராவது என்னை மட்டும் எண்ணிக்கொண்டு உடலை விட்டு உடனடியாக அவன் என்னுடைய இயற்கையை அடைகிறான், இதில் சிறிதும் சந்தேகமில்லை. ஹரே கிருஷ்ணா. ஹரி போல். பகவான் சொல்றாரு பாருங்க, நம்ம இறுதி காலத்துல பகவானை மட்டும் நினைச்சுக்கிட்டு உடல் விட்டா உடனடியா அவருடைய ஆன்மீக லோகத்துக்கு போறோம். ஸ்ரீ கிருஷ்ணர் இருக்கக்கூடிய லோகம் வந்து கோலோக பிருந்தாவனம் சொல்லி அழைக்கப்படுது. பாருங்க, பீஷ்மர் அன்பு படுக்கையில இருக்கிறாரு. கடைசி நேரத்துல அவர் என்ன செய்தாரு? நாமத்தை கொடுத்தாரு. அதை கொடுத்துட்டு அந்த நினைவிலேயே இறந்தாரு. அது சொல்லுவாங்க ஒரு வார்த்தை, என்னன்னா அந்தே நாராயண ஸ்மிருதி, எனக்கு வாயில் நாராயணனை, பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரை நினைக்கணும் அப்படின்னு நினைச்சு உயிரை விட்டா அந்த காலே இறுதி காலத்துல விட்டீங்கன்னா என்னுடைய இயற்கையை வந்து அடைவீங்க, என்னுடைய உலகத்தை அடைவீங்கன்னு பகவான் சொல்றாரு. ரொம்ப கருத்தான கதை. இது பாருங்க, 4 பேர் படுத்திருக்காங்க, நின்றுட்டு இருக்கிறவர் தர்மராஜா. படுத்திருக்கவங்க அர்ஜுனன், பீமன், அர்ஜுனன், நகுல சகாதேவன். என்ன ஆச்சுன்னா, ஒரு அவங்க இது போயிருந்தீங்களா? அப்ப அந்த சமயத்துல வந்துட்டு தண்ணி எடுக்கிறது ஃபர்ஸ்ட் அந்த இடத்துல திரும்ப வரல. ஒரு குளத்துக்கு சகாதேவன் போற அப்படி அவரும் வரல. அடுத்த அவரும் வரல. பீமன் அவரும் வரல. இது இந்த நிகழ்ச்சி வந்து வனவாசத்தின் போது நடந்த நிகழ்ச்சி. பாக்குறாரு, என்ன போன தம்பிங்க ஒருத்தர் கூட வரலையே,
என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவரும் அந்த தடாகத்துக்கிட்ட அந்த குளத்துக்கிட்ட வர வந்தா அங்க ஒரு யக்ஷன் நிக்கிறான். யக்ஷனுடைய எக்ஸபிரஷன் நிக்கிறான். அவன் வந்து ஒரு கேள்வி கேட்கறான். என்னன்னு, இந்த உலகத்துல ஆச்சரியமானது எது? இந்த கேள்விக்கு நீ பதில் சொல்லணும்னா இப்ப நீங்க வந்திருக்காங்க பாரு, நீங்க எல்லாமே இருக்கிறாங்க பாரு, இந்த நிலைமையிலதான் நீங்க கரெக்டான பதில் சொல்லணும். இல்ல கம்முனு போயிடு, தவறான பதில் சொன்னா இதுதான் உனக்கும் கெதின்னு சொல்லிட்டு யக்ஷன் சொல்றாரு. அப்ப சொல்றாரு, என்னன்னு சொல்றாரு அவரு, ஹரே கிருஷ்ணா இத படிங்க, நல்லா எல்லாரும் கவனிங்க. எப்படி இருக்குது அந்த மொழிபெயர்ப்புலாம் அருமையா இருக்கும். ஸ்ரீமத் பாகவதம் 7:257 ஸ்கிரீனை பார்த்து படிங்க. ஹரே கிருஷ்ணா. அகானி பூதானி கச்சந்தீக யமாலயம் சேஷாகு சதாவரம் இச்சந்தி பரம். ஒவ்வொரு கணத்திலும் நூறாயிரக்கணக்கான ஆயிரக்கணக்கான உயிரினங்கள் மரணத்தை சந்திக்கின்றன. ஆனால் இது ஒரு முட்டாள்தனமான வாழ்க்கையாக இருப்பினும் தன்னை மரணமற்றது என்று நினைத்து மரணத்திற்கு எத்தனாவது ஸ்லோகம்? எத்தனாவது ஸ்லோகம் நம்பர்? தயாராக இல்லை. இது இந்த உலகில் மிக அற்புதமான விஷயம். தர்மராஜா பதில் சொல்றாரு, ஒவ்வொரு கணக்குங்க உயிர் போகுது. ஆனா நாம நான் இப்ப இதுதான் நினைக்கிறோம். நாம எப்ப போவோம் நமக்கே தெரியாது. இதுதான் விஷயம். இப்ப வாங்க கொஞ்சம் வாங்க, இந்த மாதிரி கிளாஸ் எடுத்து அட்டன் பண்ணுங்க. இல்லை எனக்கு டைம் இல்லை, என்னால முடியாது சொல்லிட்டு உட்காந்து எத்தனாவது நம்பர் ஸ்லோகம்? எத்தனாவது ஸ்லோகம்? பாகவத ஸ்லோகம். ஹரே கிருஷ்ண மாதாஜி, இது பாகவதம். பாகவத இல்ல, ஸ்லோகம் நம்பர். ஹரே கிருஷ்ணா. 7:257 7:257 யக்ஷ பிரசனம். அத்தியாயம் 8. அத்தியாயம் 8. என்ன ஸ்லோகம் வரவே இல்லையே இதுல? ஸ்ரீமத் பாகவதம் மாதாஜி, இது ஸ்ரீமத் பாகவதம். பாகவதமா? இது இல்ல. ஆமா, 5 கொண்டு வந்தான். ஒண்ணும் கொண்டு போகல. அப்ப நினைப்போம் நாம வந்து செய்யணும், மாதிரி பகவான் நினைக்கணும் அப்படிலாம் நினைச்சிருக்கோம். அது அதோட வந்து மயான வைராக்கியம்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி வைராக்கியம் இருக்கக்கூடாது நமக்கு. பகவானை அடையலாம். அடுத்து 8.6 உயிர் விடுறாங்களோ சந்தேகமே கிடையாது. அந்த கதையதான் இதுக்கு வந்து பாகவதத்துல ஒரு கதை. ஆமா, இந்த ஸ்கிரீன்ல போடுங்கப்பா. எத்தனாவது ஸ்லோகம் தெரியலையே. 6ஆ? மாதாஜி நான் சொல்றேன், ஒரு தடவை சொல்லிட்டு நேரம் கொடுத்துட்டு நான் படிக்கிறேன். இந்த 6ஆவது ஸ்லோகத்துக்கு நான் சொல்றேன், சொல்லிட்டு கொஞ்சம் டைம் கொடுக்குறேன், அதுக்குள்ள எடுங்க, நான் பேசுறேன், அப்புறம் நீங்க படிப்பீங்க. யாருன்னா படிங்க மாதாஜி. இருக்கும்போது எந்த நிலையை நினைக்கிறீங்களோ நீங்க, சந்தேகம் கிடையாது. அந்த நிலை எப்படி இதுக்கு ஒரு கதை சொல்றாரு. ஆண்டார் ஒரு மன்னர், அந்த மன்னர் பேராலதான் இந்த நாடு பாரத நாடுன்னு வழங்கப்படுகிறது. அவர் பேரு பரத என்ன பண்ணாரு, பரத சக்கரவர்த்தி. அவருக்கு என்ன நாடு நமக்கு இவ்வளவு பெரிய பணம் விட்டு போறமே, இத்தனை விட்டு போறேன், இந்த சொத்து போச்சு காத்து போச்சு விட்டு போறமே நினைப்போம்.
பௌதிகமா இருப்பாங்க. ஆனா அவர் சக்கரவர்த்தி. அவர் என்ன பண்ணாரு, இந்த இந்த சாம்ராஜ்யத்தையே திறந்துட்டாரு. இந்த சாம்ராஜ்யத்தையே திறந்துட்டு மொழியை திறந்து மக்களை திறந்து நண்பர்களை திறந்து குற்றார் அனைவரையும் திறந்து செய்யறதுக்காக காட்டுக்கு போயிட்டாரு. காட்டுல போய் பகவான்காக, ஏன்னா இறங்குற நேரத்துல பகவானே நினைக்கும் அப்படியோட இருந்தாதான் பகவான் கிட்ட போக முடியும் அப்படின்னு ஒரு இதுல. இப்ப நான் சொன்னேன் இல்லைங்களா, நம்ம வீட்டுல எது 1000 இருக்கணும், டென்ஷனு, அதுக்குதான் நம்ம சாண்டிங் பண்ணுங்க சாண்டிங் பண்ணுங்க சாண்டிங் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு பழக்கம். அந்த பழக்கத்துக்காக அவர் என்ன பண்றாரு, எனக்கு இந்த எது சொல்லி இந்த பௌதிக எல்லாத்தையும் திறந்துட்டு காட்டுக்கு போயிட்டாரு. காட்டுக்கு போயிட்டு அவங்க பக்தி செஞ்சுட்டு ஓடுது. அப்போ ஒரு நிறைமாத கர்ப்பிணியான ஒரு மான் என்ன பண்ணுது, வந்து இடி மின்னல் வருது. அந்த இடிச்சதுமே அது அப்படியே அச்சம் பயந்துருச்சு. அந்த அச்சம் அந்த ஓடைய ஜம்ப் பண்ணுது. ஜம்ப் பண்ணி தாண்டி அந்த பக்கம் போகுது. அது பிரசவம் ஆயிடுது. அப்ப அந்த மான்குட்டி கீழே விழுந்துருது. அதை பார்த்ததுமே சாரி பரத மன்னருக்கு கஷ்டமாயிடும். போய் அந்த மான்குட்டியை வச்சு அவர் வளர்த்துறாரு. வளர்த்தி அதை தன்னுடைய மகன் போல தன்னுடைய வீட்டுல ஒரு நம்பர் எப்படி அப்படி பார்த்து அப்படி காணாத போயிட்டு, காணாத போகும்போது அவருக்கு வந்து ஏக்கத்திலே இருக்கிறாரு. உடம்பு சரியாத உடம்பு முடியாது போயிட்டு அவர் இறக்குற தருவாய் வருது. அந்த இறக்குற தருவாய்க்கிறாரு. அந்த மானை பண்ணுதோ ஏது பண்ணுதோ இறக்கும் போது அந்த மானையே நினைத்து கொண்டு தன்னுடைய விட்டுவிட்டார். அந்த உயிரை விட்டதை ஆச்சே அவருக்கு அடுத்த பிறவி மானாவே கிடைச்சது. மானாவே நினைச்சுப்பா, அவர் சொத்து சுகம் நமக்கு. அவர் சொன்னான் சாம்ராஜ்யம் சக்கரவர்த்தி சாம்ராஜ்யம் மனைவி மக்கள் அனைத்தையும் விட்டுட்டு போனாரு. கடைசியில ஒரு மானான அவருடைய அந்த முடிவு என்னன்னா, அவர் மானா பிறந்தா கூட இந்த ஜென்மத்துல அவர் பரதரா செய்த அந்த பக்தி புண்ணியத்தினால் எப்படி இருந்தோம் நினைச்சிட்டு இருந்தோம். இந்த மாதிரி மானை பார்த்து இப்படி மானா நினைக்கிறதுனால இந்த மாதிரி ஆகி போச்சு, நமக்கு மாநில உருவம் கிடைச்சிருச்சு அப்படின்னு மான் குடத்தை விட்டு தனியே வந்து அங்க ரசிகர் மாதாஜி சவுண்டே வரல. மாதாஜி வாய்ஸ் கிளியரா இல்ல மாதாஜி. சவுண்டே வரல, ஒரு சவுண்ட் வரல. வாய்ஸ் கிளியராவே இல்ல மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. என்னப்பா இது? ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. வருதுங்களா? ஹரே கிருஷ்ணா மாதாஜி. கிருஷ்ணா மாதாஜி. பிரபு கேக்குங்களா? வாய்ஸ் கட்டாய் வருது பிரபு. மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. புனே. ஹரே கிருஷ்ணா. சவுண்ட் வரல. என்ன ஸ்லோகம் படிக்கிறீங்க? என்ன ஒண்ணுமே இல்ல இதுல. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. மாதாஜி 8.6 படிக்கிறாங்க மாதாஜி. மாதாஜி நிலு மாதாஜி 8.6 சவுண்டே வரல, சவுண்டே இல்ல. பிரபு என்ன ஸ்லோகம்பா பகவானே, என்னாச்சு? ஹரே கிருஷ்ணா. ஸ்லோகமே கேக்குதுங்களா? ஹரே கிருஷ்ணா. கேக்குது மாதாஜி. கேக்குது மாதாஜி. கேக்குது மாதாஜி. அவர் வந்து ஒருவன் தனது உடலை எந்த நிலையை எண்ணுகின்றானோ ஐயமின்றி அந்நிலையை அவன் அடைகிறான். ஜடபரதா பிறந்தது. பரத மானா இருந்தாரு. மானா இருந்த போது அந்த பயனால அவருக்கு ஒரு மனவுடல் கிடைச்சது. பக்தி தொண்டு செஞ்சு பகவான் போனார்.
என்ன ஸ்லோகம் சொல்றீங்க, என்ன சொல்றீங்க? ஒண்ணுமே சொல்லலையே. சவுண்ட் வருது இல்ல மாதாஜி? ஒண்ணும் கதை சவுண்டே ஸ்லோகம் வரல. சொல்லிட்டு எத்தனாவது கதை ஸ்லோகம் சொல்றேன். புரியலப்பா. ஹரே கிருஷ்ணா, ஹரே கிருஷ்ணா. பிரபு பிரபு Yes, Mataji. கேக்குதா பிரபு? ஹரே கிருஷ்ணா கேக்குது மாதாஜி. ஒண்ணுமே கேக்கல. கொஞ்சம் மீட் பண்ணுங்க. ரொம்ப நேரமா திரும்ப நின்னு நான் போச்சு, எல்லாம் சைலண்டா இருக்கு. உங்களுக்கு நெட்வொர்க் சரியில்லைங்க மாதாஜி, ப்ளீஸ். உங்க நெட்வொர்க் இல்ல மாதாஜி, டைம் முடிக்கணும். அச்சா, நெட்வொர்க் சரியில்லையா? இப்ப கதை சொல்லலாமா? எத்தனாவது ஸ்லோகம்னு தெரியல. ஒண்ணும். கிருஷ்ணா பகவானே, எவன் ஒருவன் இருக்கும் பரத மகாராஜா வந்து தருவான். ஸ்லோகம் வந்து காட்டுக்கு தவால் ஈடுபடுறாரு. மானியம் தொடர்பால் மறுபிறவி மானாக பிறக்கிறாரு. அந்த கதை முடிச்சீங்களா? அதேதான். அப்புறம் அவர் வந்து ஜடபரதரா பிறக்கிறாரு. அப்ப ஜடபரதரா பிறக்கும்போது அந்தர பிறக்கிறாரு. அந்த பிறக்கும் போது அங்க வந்து ஜடபரதர் எதுவுமே அப்ப வந்துட்டு ராஜாவை ஒருத்தருக்கு சடனா ஒருத்தர் கம்மியா இருக்கிறாங்க, ஒரு இல்ல இந்த பக்கம் பார்த்தா ஜடபரதர் ராஜா அவனை கூப்பிட்டு சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு மாதாஜி ஸ்கிரீன்ல போட்டுங்க. ஒண்ணுமே கேட்கல, காது ஒண்ணுமே இல்ல, சவுண்டே இல்ல. சவுண்ட் இல்ல, சவுண்டே இல்ல. பகவானே, நெட்வொர்க் இல்ல மாதாஜி. என்ன இது? ஹரே கிருஷ்ணா. என்ன படிக்கிறீங்க? போகும்போது நடுவுல எறும்பெல்லாம் ஊர்ந்து போகுது. ஹரே கிருஷ்ணா, மீட் பண்ணுங்க மாதாஜிய. ப்ளீஸ் மீட் பண்ணுங்க மாதாஜிய. நெட்வொர்க் சரியில்லைன்னு சொல்லிட்டு மாதாஜி பேசிட்டு இருக்காங்க. அப்ப அவர் வந்து அந்த எறும்பெல்லாம் ஊர்ந்து போகுது. ஊர்ந்து போகும்போது அவர் வந்து அப்படி ஜம்ப் பண்ணி போறாரு. போகும்போது தூக்குறாங்க. அவரு மட்டும் என்ன பண்றாரு, அந்த எறும்பெல்லாம் அதை அப்படின்னு சொல்லிட்டு அப்ப அந்த ரகுகுல மன்னர் வந்து கேக்குறாரு. அவர் பேரு ரகுகுணன். அவர் கேக்குறாரு, ரகுகுல மன்னர் என்ன பண்ற அப்படி இப்படின்னு சொல்லிட்டு திட்டுறாரு. திட்டும் போது அவர் சொல்றாரு, வந்து போதிக்கிறாரு. என்னன்னு, நீ ராஜா அப்படின்னு நீ கர்ப்பத்துல இருக்கிறியா? இது உடல், உடலுக்கு எதுவும் நிரந்தரம் இல்ல, ஆத்மாவுக்கு தான் நிரந்தரம் அப்படின்னு சொல்லிட்டு ரகுகுல மன்னருக்கு அவரு புத்திமதி சொல்றாரு. அந்த உபதேசம் பண்ணி ஞானத்தை உணர்ந்து கொள்ளார். ஹரே கிருஷ்ணா. படிங்க. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தஸ்மாத் சர்வேஷு ஹரே காலேஷு கிருஷ்ணா. தஸ்மாத் ஸ்லோகம் வரல, வாய்ஸ் இல்ல, என்னப்பா? மாதாஜி படிங்க, படிச்சீங்களே. ஹரே கிருஷ்ணா. தஸ்மாத் சர்வேஷு காலேஷு மாம் அனுஸ்மர யுத்யஷ மையர்பித மனோபுத்திர் மாம் ஏவைஷ் யசமஸ்யஹ. எனவே அர்ஜுனா, என்னை இந்த உருவில் எப்போதும் எண்ணிக்கொண்டு அதே சமயம் உனக்கு விதிக்கப்பட்ட கடமையான போரிடுதலையும் செய்வாயாக. உன்னுடைய செயல்களை எனக்கு அர்ப்பணித்து உன்னுடைய மனதையும்
புத்தியையும் என்னில் நிலைநிறுத்துவதன் மூலம் நீ என்னையே அடைவாய் என்பதில் ஐயமில்லை. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. एक है ஆமா இதை பாருங்க இந்த ப்ளூ கலர் யாருக்கு நீங்க பாருங்க அத்தியாச யோக கந்தேன சேதன நாண்ய தாயினா பரமம் புருஷம் திவ்யம் யாதி பார்த்தனு சித்தியன் சிந்தயன் பார்த்தியன் சிந்தன் பரமபுருஷ பகவானாக என்னை ஸ்கிரீன் டச் பண்ணிட்டானுங்க. ஹரே கிருஷ்ணா பிரபு. எஸ் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. கேக்குதுங்களா? நான் விட்டுட்டே இருக்கிறேன் நானு. இப்ப கிளியரா இருக்கு மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. கிளியரா இருக்கு மாதாஜி. ஓகே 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 நான் ஷேர் பண்றேன் பிரபு. நெட்வொர்க் கட் ஆயிட்டு ஒன்லி த ஹோஸ்ட். என்ன ஹோஸ்ட் பண்ணுங்க பிரபு. ஹரே கிருஷ்ணா ஹோஸ்ட் பண்ணுங்க. ஓகே மாதாஜி. ஹோஸ்ட் பண்ணுங்க பிரபு. கட் ஆயிடுச்சு. அவசியமா வேறவங்க பேசினா கொஞ்சம் மியூட் பண்ணிடுங்க. ஹோஸ்ட் பண்ணீங்களா? எஸ் மாதாஜி. தேங்க்யூ தேங்க்யூ. நெட்வொர்க் கட் வகையா மாதாஜி அவங்க கிட்ட ஒரு வார்த்தை சொல்லிடுங்க மாதாஜி. மாதாஜி நீலு மாதாஜி கிட்ட சொல்லுங்க, ஸ்கிரீனை பார்க்க சொல்லுங்க மாதாஜி. ஓகேங்க பிரபு சொல்றேன். நெட்வொர்க் மேனே கனெக்ட் नहीं किया ना भाई प्लीज ये
नीलू माता जी, हरे कृष्णा। சொல்லிடுங்க பிரபு. ஹரே கிருஷ்ணா. பிரபு கேக்குதுங்களா? லைன்ல வரலீங்களே. கேக்குது மாதாஜி. நீலு மாதாஜி கூப்பிடுங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. நீலு மாதாஜி கேக்குதுங்களா பிரபு நான் பேசுறது? கேக்குது மாதாஜி. நீங்க அவங்க ஹரே கிருஷ்ணா ஸ்கிரீன் ஷேர் ஆகல, நீங்க பேசுறது கேக்குது. இப்ப ஷேர் ஆயிடுச்சு மாதாஜி, ஷேர் ஆயிடுச்சு. ஹரே கிருஷ்ணா. வேண்டாம், கட் பண்ணிட்டீங்க. ஹரே கிருஷ்ணா. மாதாஜி ஃபர்ஸ்ட் வந்தது. அதான் பிரபு இங்க நெட்வொர்க் வைஃபை வந்து போகுது மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. வைஃபை தான் போட்டிருக்குது. ரைட் மாதாஜி. ஓகே மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ. ஹரே கிருஷ்ணா டிவோட்டீஸ். சாரி, நெட்வொர்க் ப்ராப்ளம் இஷ்யூ ஆயிடுச்சு, கொஞ்ச நேரம் மன்னிச்சுக்கோங்க. இப்போ பிரகலாத் சொல்றாரு என்னன்னுட்டு. இது ஒரு கதை, இது ஒரு அருமையான கதை. இதுவும் மாதாஜி கிளியரா இருக்கு மாதாஜி. ஹரே கிருஷ்ணா பிரபு. ஓகேங்க பிரபு. ஓகே, கிளியரா இருக்கு. இந்த 8.8 படிங்க பிரபு. யாருன்னா படிங்க பிரபு. மாதாஜி யாருன்னா படிங்க. ஹரே கிருஷ்ணா. அபியாச யோக யுக்தேன சேதச நான்ய காமினா பரமம் புருஷம் திவ்யம் யாதி பார்த்தானு சிந்தையன். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. பரமபுருஷ பகவானாக என்னை தியானித்து எப்போதும் தனது மனதை நினைப்பதில் ஈடுபடுத்தி இவ்வழியில் இருந்து சற்றும் பெறலாது பயிற்சி செய்பவன் பார்த்தனே நிச்சயமாக என்னை அடைகிறான். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா பிரபு. தேங்க்யூ பிரபு. அதாவது என்ன முழுமுதல் கடவுளா நினைச்சு தியானிச்சு எப்பயுமே அவங்களுடைய மனசை பகவானை நினைக்கிறதுலயே ஈடுபடுத்தினா கண்டிப்பா பார்த்தான்னா அர்ஜுன் கூப்பிடுறாரு, என்ன நீ அடைவ. இதுக்கு உதாரணம் யாருன்னா பாருங்க, பிரகலாத மகாராஜா. அவங்க அப்பா இரண்யகசிபு, மகன் பிரகலாத மகாராஜா பகவானையே நினைச்சு நினைச்சு அந்த மனசு மாறவே இல்லை. அவங்க அப்பா என்னென்னவோ தொந்தரவு பண்ணாரு. மலையில இருந்து தள்ளி விட்டாங்க, நெருப்புல போட்டு எரிய வச்சாங்க, விஷத்தை கொடுத்தாங்க, நிறைய சோதனை, யானையை விட்டு மிதிக்க வச்சாங்க. எதுக்குமே பிரகலாதன் சிறிய குழந்தைதான், சின்ன பையன், எதுக்குமே அசரவே இல்லை. அப்படியே அந்த மனசு அவ்வளவு உறுதியா பகவானை மட்டுமே நினைக்கிறதுல உறுதியா இருந்தாரு. அவரு பகவான் கிட்ட போனாரு. அந்த இதுக்குதான் உதாரணம் அந்த படத்துக்கு. அடுத்து அஜாமிலன். அஜாமிலன் ஒரு பிராமணன் இருந்தான். அந்த பிராமணன் என்ன பண்ணா, பிராமணர்னாவே ரொம்ப ஒழுக்கமா இருக்கணும், வேதனைப்படி வாழணும். அவன் ஒரு டைம் ஒரு தவறான ஒரு விபச்சாரி, ஒரு விலைமாது தவறா ஒருத்தர்கிட்ட நடக்கிறத பார்த்துட்டு அவன் என்ன செஞ்சுட்டான், அவனோட புலன்களும் தூண்டப்பட்டு அநியாயமா தன்னுடைய மனைவி விட்டுட்டு அந்த ஒரு வேசிக்கிட்ட போயிட்டு குடும்பம் நடத்தினான். குடும்பம் நடத்துறதுக்காக மனைவி மக்களை எல்லாம் பாவம், மனைவி மக்களை கவனிக்காத இங்க இந்த வேசி வீட்டிலேயே இருந்துட்டு அவளுக்கு வேசி என்ன பண்ண, பணம் வேணுமாங்க. அந்த விலைமாதுக்காக போய் கொள்ளையடிக்கிறது, என்னென்ன பண்ணணுமோ அத்தனை கெட்ட பழக்கமும், கொள்ளையடிக்கிறது, சூதாடுறது, ஏமாத்துறது, எல்லா பாவ செயல்களையும் ஈடுபட்டாங்க. ஈடுபட்டு 88 வயசுல இறக்கம் தருவாய் வருது. ரொம்ப உடம்பு சரியில்லாப்படத்துக்கு அப்படியே இறக்குற தருவாய் வருது. 10 பசங்க இருந்தாங்க. 10 பசங்கள் கடைசி மகனுக்கு நாராயணன் சொல்லி பேர் வச்சிருந்தாரு. அந்த குழந்தை சின்ன குழந்தையா இருக்கும். அவருடைய அந்த பேச்சுலயும் இதுலயும் அவன் ரொம்ப அந்த குழந்தை மேல ரொம்ப பாசமா இருந்தா அப்படி. அந்த நினைவா இருந்தா அப்படி யாரு, அஜாமிலனு. அப்ப அந்த குழந்தை எப்பயுமே நாராயணா நாராயணா அப்படின்னு தான் அந்த பேரை சொல்லி பகவானோட நாமத்தை சொல்லி கூப்பிட்டு சாப்பிடு அப்படி இப்படின்லாம் பேசி அழைப்பாரு. அப்படி நினைவா வாழ்ந்தவங்க இறக்குற நேரத்துல
இறக்க போறோம்னு தெரியாது. ஆனா இறக்குற நேரத்துல நாராயணா அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டாரு. கூப்பிட்ட நேரம் தான், அவ்வளவுதான். பகவான கூட நினைச்சு கூப்பிடல, தன்னோட மகனை நினைச்சு கூப்பிட்டாரு. இந்த ஸ்ரீமத் பாகவதத்துல 6வது அத்தியாயத்துல 6வது காண்டத்துல 1வது ஸ்லோகத்துல இந்த கதை சொல்லப்பட்டிருக்குது. அப்படி கூப்பிட்டதுமே என்ன செய்யறாங்கன்னா, செஞ்ச பாவத்துக்கு எல்லாம் யார் வரணும்? ஒருத்தர் ரொம்ப பாவம் செஞ்சா யமன் கிட்ட போய் தண்டனை அனுபவிக்கணும். ஆனா இந்த பாவத்துக்கு யம தர்மர்கள் வந்துட்டாங்க. என்னன்னு அப்படியே அவனுக்கு பார்த்ததுமே இவனுக்கு பயம் ஆயிடுச்சு. யமதூர்களை இந்த பக்கம் பார்த்தா சடனா விஷ்ணு தூதர்கள் வந்துட்டாங்க. இவங்க 2 பேத்துக்கு பேச்சு நடக்குது. என்னன்னு எப்படி நான் கேக்குறாங்க யமதூதர்கள் விஷ்ணு தூதர்கிட்ட. பாரு, இவன் வந்து பிராமணனா பிறந்தாலும் பிராமண குணங்கள் இல்லாம, பிராமண நடத்தை இல்லாம, எல்லா கெட்ட பழக்கமும் விலைமாதுகிட்ட போனா அப்படி, திருநா அப்படி, சூதாடினா அப்படி, கொள்ளையடிச்சா அப்படி, எல்லா கெட்ட பழக்கம் பண்ணா அப்படி. அதனால இவங்க செஞ்ச பாவத்தின் விளைவா நாங்க வந்து பிடிச்சிட்டு போவோம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இந்த சூட்சம சரீரத்தை நாங்க தான் எடுத்துட்டு போவோன்றாங்க. ஆனா விஷ்ணு தூதர்கள் சொல்றாங்க என்னன்னு, இல்ல இறக்கும் தருவாயில் நாராயணா அப்படின்னு அந்த நாமத்தை சொன்னாங்க. அந்தே நாராயண ஸ்மிருதி பகவானோட நாமத்தை சொன்னதுனால இந்த உயிரை வந்து நாங்க பகவான் கிட்ட கொண்டு போனோம்ன்றாங்க. இத போயிட்டு அங்க யமதூதர்கிட்டயே போயிடுறாங்க. கேக்குறாங்க அந்த யம தர்மர்கள் கொண்டு யமராஜாட்ட போய் கேக்குறாங்க. யம தர்மராஜாட்ட கேக்குறாங்க என்ன இப்படி சொல்றாங்க அப்படின்னுட்டு. ஆனா யம தர்மராஜா வந்து சொல்றாரு என்னன்னு, ஆமாப்பா இந்த ஹரிநாமம் பாவத்தை அழிக்குது, பக்தர்களுக்கு பாதுகாப்பு கொடுக்குது அப்படின்னு சொல்லிட்டு யமதூதரே வந்து யமதூதர்களுக்கு வந்து யமராஜா அட்வைஸ் கொடுக்குறாரு. நீங்க இவனுடைய உடலை நீங்க வந்து எடுக்கிறதுக்கு உயிர் எடுக்கிறதுக்கு உரிமை இல்லை. இந்த சூட்சம சரீரத்தை நீங்க இங்க கொண்டு வரக்கூடாது. அது ஏன்னா பகவானோட நாமம் சொல்லிட்டா அப்படி பக்தர்களாயிட்டாங்க. அந்த நேரம் அந்த நாமம் சொன்னதுனாலயே பகவானை நினைக்காட்டாலும் தன்னோட குழந்தைய நினைச்சு சொன்னாங்க. அந்த நாமம் சொன்னது பண்ணாங்க. இவருக்கு வந்துட்டு அந்த ஹரிநாமத்தினால அவருடைய பாவம் அழிக்கப்பட்டது. அதனால நாமும் கண்டிப்பா நாமும் சொல்லுவோம், அவர் நாமமே வீடே பெறலாம் திண்ணமே. இந்த யமதூதர்களுக்கும் விஷ்ணு தூதர்களுக்கும் நடுவில் நடந்த சொற்களை இப்ப வந்து கேட்ட பின்னாடிதான் அஜாமிலனுக்கு ஒரு புத்தி வருது. இந்த மாதிரி நம்ம செஞ்சதுதான் தவறுன்ட்டு. இப்ப வந்துட்டு அவருக்கு அடுத்த ஒரு பிறவி கிடைச்சு அதுல வந்து அவருடைய பாவங்கள்லாம் ஒழிக்கப்பட்டு பக்தி தேவை செஞ்சு பகவான் கிட்ட போனாரு. 8.9 ஹரே கிருஷ்ணா. படிங்க மாதாஜி 5 நிமிஷம் தான் இருக்குது. ஹரே கிருஷ்ணா. கவிம் புராணம் மனசாசிதாரம். ஓகே மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. எல்லாம் அறிந்தவர், மிக பழமையானவர், கட்டுப்படுத்துபவர், அணுவை விட சிறியவர், எல்லாவற்றையும் பராமரிப்பவர், எல்லா பௌதிக கருத்துக்களுக்கும் அப்பாற்பட்டவர், புரிந்து கொள்ள முடியாதவர், ரூபமுடைய நபர், சூரியனை போன்று பிரகாசமானவர், ஜட இயற்கையை கடந்த உன்னதமானவர் என்று பரமபுருஷரை ஒருவன் தியானம் செய்ய வேண்டும். ஹரே கிருஷ்ணா. பகவானை எப்படி நம்ம தியானம் செய்யணும்னா, இந்த பக்தி யோகம் பண்ணுறது பக்தி தொண்டுல இந்த மாதிரி இது எல்லாமே தெரிஞ்சவரு. இவர் வந்து அனாதிராதி கோவிந்தா, பழமையானவர். இவர் தான் சுப்ரீம் பர்சனாலிட்டி ஆஃப் த காட் ஹெட், கண்ட்ரோலர். சுப்ரீம் பர்சனாலிட்டி ஆஃப் த கண்ட்ரோலர் இவர் தான். அணுவை விட சிறியவரு, எல்லா பௌதிக கருத்துகளுக்கும் அப்பாற்பட்டவர், நம்மளை பராமரிக்கிறவரும் அவரு தான் அப்படின்னுட்டு. அவரை புரிஞ்சுக்கவும் முடியாது. அவருக்கு ஒரு ரூபம் இருக்குது, பகவான் ரூபம் இருக்குது அவருக்கு. சூரியனை போல பிரகாசமா இருக்கிறாரு. இந்த ஜட இயற்கையை கடந்த உன்னதமானவங்கிறது. இந்த ரஜ தமோ சத்துவ இந்த குணங்களை கடந்து அவரு நிர்குண உன்னதமானவர் அப்படின்னு நம்ம பரமபுருஷ பகவானை தியானம் செய்யணும். ஹரே கிருஷ்ணா. அடுத்து என்ன சொல்றாருன்னா, பக்தியில் ஓகிகளான மகாத்மாக்கள் என்னை அடைந்த பிறகு முற்றிலும் துன்பம் நிறைந்த இந்த தற்காலிகமான உலகத்திற்கு திரும்பி வருவதே இல்லை. ஏனெனில் அவர்கள் மிக உயர்ந்த பக்குவத்தை அடைந்து விட்டனர். என்னன்னா யோகிகள் வந்து பகவான் கிட்ட போயிட திரும்ப வர முடியாது.
ஏன்னா இது வந்து என்னன்னா இது துக்காலயம் அசாஸ்வதம். இது கொடுத்துருக்காங்க பாருங்க, மா உபேத்திய புனர்ஜென்மம் துக்காலயம் அசாஸ்வதம். இந்த உலகம் நம்ம இருக்கக்கூடிய உலகம் வந்துட்டு துக்காலயம். யாருக்கு துக்கம் சொல்லுங்க? ஆலயம்னாவே நம்ம இங்க கோயில்ல குறிப்பிடுற மாதிரி இது வந்து துக்க ஆலயம். துக்கங்கள் நிறைந்த இடம். அசாஸ்வதம். சாஸ்வதம் அப்படின்னா நிரந்தரமானது. அசாஸ்வதம் அதுக்கு ஆப்போசிட், நிரந்தரம் இல்லாதது. எங்க பகவானோட உலகத்துக்கு போயிட்டா இந்த துக்காலயமான நிரந்தரம் இல்லாத இந்த துக்காலயத்துக்கு நம்ம திரும்ப வர வேண்டாம். இது நித்தியமான இடத்துக்கு போனா இந்த நித்தியம் இல்லாத இடத்துக்கு நம்ம வர முடியாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்படுது இந்த ஸ்லோகத்துல. அதே என்னன்னு ஆபிரம புவனா ஆவர்த்தின அர்ஜுனா மாவுபேத்திய கவுந்தேயா புனர்ஜென்ம நான் வித்தியதே. அதாவது நாம எங்க இறந்து எங்க போனாலுமே, இந்த இறந்து நம்ம உயிர் போயிடுச்சுனாவே திரும்ப வந்து எந்த உலகத்துக்கு போனாலும் வருவோம். சொர்க்கத்துக்கு போனாலும் வருவோம், நரகத்துக்கு போனாலும் வருவோம், எங்க போனாலும் வருவோம். இந்த உலகம் என்னாச்சு? துக்காலயம் அசாஸ்வதம். ஆனா என்னுடைய எந்த இடத்துக்கு பிரம்மலோகமும் ரொம்ப ஹையர் பிளானட் எதுன்னா பிரம்மலோகம். அந்த பிரம்மலோகத்துக்கு போனாலும் ரொம்ப நாள் வாழ்வோம். ஆனா அங்க போனாலுமே ஒரு நாள் திரும்ப நம்ம இங்க வந்துதான் ஆகணும். எந்த லோகத்துக்கு போனாலும் அங்க பிறப்பு இறப்பும் மாறி மாறி நடைபெறும் இடம், திரும்ப நிறைந்த இடம். ஆனா ஏன் இடத்துக்கு வர்றவங்க என்னைக்குமே மறுபிறவி கிடையாதுன்னு சொல்லிட்டு சொல்றாரு பகவான். இது வந்து நம்மளுடைய வாழ்நாள் கணக்குகளை சொல்லுது. மனித கணக்கின்படி பிரம்மாவுக்கு எத்தனை, அவருடைய ஆயுள் எவ்வளோ அப்படின்னு சொல்லிட்டு, நமக்கு இங்க ஒரு பகல் ஒரு இரவுன்னா வந்து 6 மாதம் கணக்காகும். எப்ப இந்த ஆத்மாக்கள் தோன்றுகிறாங்க, எப்ப வந்துட்டு மறைகிறார்கள் அப்படின்னு சொல்லிட்டு, பகல் வரும்போது பிரம்மாவுக்கு பகல் வரும்போது ஜீவாத்மாக்கள் வந்து தோன்றுவோம். இரவு வரும்போது அனாதரவ அழிக்கப்படுகிறோம், நாம அழிக்கப்படுவோம். ஹரே கிருஷ்ணா. இதை படிங்க, மொழிபெயர்ப்பு மட்டும் படிங்க. 8.20 மொழிபெயர்ப்பை மட்டும் படிங்க. புக் இருந்தா புக்ல படிங்க. இருப்பினும் தோன்றி மறையும் இந்த ஜடத்திற்கு அப்பால் நித்தியமானதும் திவ்யமானதுமான மற்றொரு தோன்றாத இயற்கை உள்ளது. அந்த பரமமானது என்றும் அழிவடையாதது. இவ்வுலகில் உள்ள அனைத்தும் அழிவடையும் போதும் அப்பகுதி அழிவதில்லை. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ பிரபு. இந்த துக்காலய அசாஸ்வதம் இது வந்து தோன்றி மறையும் போது இது வந்து ஜடப்பிரகு. இது வந்து இதுக்கு மேல, இதுக்கு அப்பால், இதுக்கு மேல நித்தியமானது திவ்யமானது. அது வந்து ஜடையக்கு இல்லாத இடம். அது வந்து பரமமானது, எப்பயுமே அழியாதது. இந்த உலகத்திற்கு அனைத்து அழிந்தாலுமே அது அழிவதில்லை. அதாவது பகவான் இருக்கக்கூடிய இடத்த பகவான் சொல்றாரு இந்த ஸ்லோகத்துல. ஹரே கிருஷ்ணா. வர மாட்டேங்குது. 8.24. ஹரே கிருஷ்ணா. இது வந்து நீங்க மொழிபெயர்ப்பு மட்டும் படிச்சுட்டு வாங்க. 8 புக் எடுத்துக்கங்க. இதுல சின்ன எழுத்தா இருந்த 8.24. அடுத்து 8.25. இந்த ஸ்லோகத்துல என்ன சொல்றாருன்னா, ஒரு பரபிரம்மனை அறிந்தவர்கள் அவங்க படிக்காதவங்க படிக்கிட்டோம். ஹரே கிருஷ்ணா பிரபு, படிக்காதவங்க படிக்கிட்டோம். பரபிரம்மனை அறிந்தவர்கள் அக்னி தேவனின் ஆதிக்கத்தில் ஒளியில் பகலில் நல்ல நேரத்தில் வளர்பிறை உள்ள வாரங்களில் வடக்கு நோக்கி செல்லும் 6 மாதங்களில் இவ்வுலகை விட்டு சென்று அந்த பரமனை அடைகின்றனர். பகவானை பத்தி தெரிஞ்சவங்க வந்துட்டு அக்னி தேவன், அதாவது தட்சிணாயனம் உத்தராயணம் சொல்லுவாங்க. இது வந்து உத்தராயணம். உத்தராயணத்துல பகல்ல ஒளியில வளர்பிறை உள்ள அந்த 2 வாரத்துல வளர்பிறை வருது இல்லைங்களா, அப்ப பகவான் சொல்றாங்க. அடுத்தது சொல்லுங்க, படிக்க பிரபு. தேங்க்யூ, படிங்க. பகலிலும் இரவிலும் சூரியன் தெற்கு நோக்கி செல்லும் 6 மாதங்களிலும் இவ்வகை விட்டு செல்லும்
யோகிகள் சந்திரலோகத்தை அடைந்து மீண்டும் திரும்பி வருகின்றனர். கிருஷ்ணா இதுல சொல்றாரு பாருங்க, எந்த நேரத்துல இருந்தா புகை இரவு தேய்பிறை, சூரியன் வந்து தெற்கு நோக்கி, இது வந்து தட்சிணாயனம், அது உத்தராயணம். அது வரைக்கும் நம்ம பீஷ்மர் கூட காத்துட்டு இருந்தார், அதுக்காகத்தான் அந்த டைம் வரும்போது உயிரை விடணும்னு. அடுத்து 8.28 ஸ்லோகத்தை மட்டும் படிங்க பிரபு. சாரி, மொழிபெயர்ப்பு மட்டும் படிங்க. பக்தி தொண்டின் பாதையை ஏற்பவன் வேதங்களை படித்தல், யாகங்களை செய்தல், தவம் புரிதல், தானம் கொடுத்தல், கர்மம், ஞான பாதைகளை மேற்கொள்ளுதல் ஆகியவற்றால் அடையப்படும் பலன்களை இழப்பதில்லை. பக்தி தொண்டை செய்வதன் மூலமாகவே இவை அனைத்தையும் பெற்று இறுதியில் நித்தியமான உன்னத இடத்தை அவன் அடைகின்றான். ஹரிபோல். தேங்க்யூ மாதாஜி. இதுல என்ன சொல்லப்பட்டிருக்குது, இந்த பக்தி தொண்டு இதை மட்டும் நீங்க செஞ்சீங்கன்னா, இது ஒண்ணு செஞ்சாவே போதும், வேதம் படிக்கிறதுக்கு சமமாகுது, யாகம் செய்யறதுக்கு சமமாகுது, தவம் புரியறது, தானம் கொடுக்கறது, கர்ம ஞான பாதையில போறது, இதுல வந்து அடையப்படும் பலன்கள்லாம் நம்ம இழக்கவே மாட்டோம். இந்த பக்தி தொண்டை செய்யறது மூலமாக இது எல்லாமே ஆல் இன் ஒன், எல்லாமே இந்த பக்தி தொண்டுல அடக்கம். இப்ப நீங்க வேற என்ன படிச்சுட்டு இருக்கிறீங்க, இப்ப நீங்க பக்தி தொண்டு தான் எழுதிட்டு இருக்கிறீங்க. யாகமும் செய்யறீங்க. எப்படி யாகம் செய்றீங்க? ஹரே கிருஷ்ணா சங்கீர்த்தன யஜ்ஞம் நம்ம சாண்டிங் பண்றோம் பாருங்க, அது தவம் புரியறதுதான் ஏகாதேசி தவம் இருக்கிறோம். ஏகாதேசி தவம் இருக்கிறது அதுதான் தவம் புரியுது. அதே மாதிரி 4 ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன், 4 ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ங்கிறது அதுவும் தவத்துக்கு சமம். என்ன அதாவது 4 இருக்குது, சூதாடக்கூடாது, மது அருந்தக்கூடாது, மாம்சம் சாப்பிடக்கூடாது, தவறான உறவு கூடாது. இந்த 4மே நம்ம செய்யாத இருந்தா அதுவும் ஒரு தவம் தான், மிகப்பெரிய தவம். அப்புறம் தானம், பகவானுக்கு ஒரு பண்டிகை நேரம் கிருஷ்ண ஜெயந்தி, அப்ப கோயில போய் நம்ம எதாவது கொடுத்து, இந்தாங்க வர பக்தர்களுக்கு நீங்க இன்னைக்கு நாம ஒரு மூட்டை ரைஸ் வாங்கி கொடுக்குறோம், அது தானம். இது எல்லாமே எதனால வருது, இந்த பக்தி தொண்டுல செஞ்சாவே இந்த ஒரு பலனை புற நம்ம அடைஞ்சு இறுதியில வந்து பகவானோட உலகத்துக்கு போவோம். ஹரே கிருஷ்ணா. அடுத்து தேங்க்யூ. ஓம் தத் சதிதி ஸ்ரீமத் பகவத் கீதாசு உபனிஷத்சு பிரம்ம வித்யாயாம் யோக சாஸ்திரே ஸ்ரீ கிருஷ்ணார்ஜுன சம்வாதே அக்ஷர பிரம்ம யோகா நாம அஷ்டமோ அத்தியாய. ஹரி ஓம். ஹரே கிருஷ்ணா. இப்போ இந்த சுருக்கத்தை பார்த்தோம்னா, பார்த்துட்டு 5 நிமிஷம் ஒரு 2 மினிட்ஸ்ல முடிச்சிடறாங்க. என்ன டைம் ஆயிடுச்சு, சாரி பக்தர்களே. இதுல கேள்வி கேட்கிறாரு, 8 கேள்வி கேட்கிறாரு, அது நமக்கு தெரியும் என்னன்னு. 8 கேள்வி கேட்கறாரு. அதுல என்ன சொல்றாரு, 2வது இறக்கும் நேரத்துல வந்து நம்ம நினைப்பு வைக்கணும். 3வது யோக நிஷ்ட பக்தினா ஓம் அப்படிங்கிற ஒரு எழுத்து, அந்த பிரணவமே வந்துட்டு பகவான்கிட்ட கொண்டு போவோம். ஆனா இப்ப இந்த கலியுகத்திற்கு அதே மகா மந்திரம் தான் பரிந்துரைக்கப்பட்டிருக்குது, அதான் நம்ம சொல்லணும். அந்த ஓம்ங்கிறது கூட பகவான் கிருஷ்ணனோட அறிவு ஒளி. அப்புறம் தூய பக்தி தொண்டுல கிருஷ்ணரை எப்பயுமே நினைவு வைக்கணும், ஏன்னா அப்பதான் அவர் உலகத்துக்கு போக முடியும். இது வந்து துக்காலி அசாஸ்வதம். இப்ப நம்ம இருக்கிற உலகம் துக்கங்கள் நிறைந்தது, நிரந்தரமற்றது. அடுத்து பொருள் உலகம் மற்றும் ஆன்மீக உலகம். அதாவது அதுக்காக நீ என்னையே என்னுடைய உலகத்துக்கு வருவ, இந்த உலகம் அழியும் போது அது அழியாது, இந்த ஜட உலகத்துக்கு அப்பால் என் உலகம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பகவான் சொல்றாரு. அடுத்து கிருஷ்ணரை பெறுவது பக்தியின் உச்சநிலை, தூய பக்தியின் உச்சநிலை. பக்தி தொண்டு அதுதான் கடைசியா பார்த்த பாருங்க. பக்தி தொண்டின் பாதை ஏற்கிறவங்க, இந்த பக்தி தொண்டு செய்யறவங்க வேதங்கள் படித்தல், யாகங்கள் செய்தல், தவம் புரிதல், தானம் கொடுத்தல், கர்மயோகம், ஞான யோகம் இவற்றால் அடையப்படும் பலன்களை எல்லாம் அடைந்து இறுதியில பகவானோட உலக விருந்தாவனத்துக்கு நம்ம போவோம் அப்படின்னு சொல்றாங்க. ஹரே கிருஷ்ணா டிவோட்டீஸ். சாரி, மன்னிச்சுக்கங்க, 7 நிமிஷம் லேட் ஆயிடுச்சு. யாருக்காவது கருத்துக்கள் சந்தேகங்கள் இருந்தா சொல்லலாம். அதாச்சு 2 நாள் கிளாஸ் அட்டெண்ட் பண்ணலாம். அது எப்படி நம்ம பண்றது?
யூடியூப்ல போட்டுக்கலாம், பிரபுஜி யூடியூப்ல போய் பார்த்தா குரூப்ல தெரியும். யூடியூப்ல போட்டிருக்கோம் பிரபுஜி. உங்க பேர் பிரபுஜி, ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா. உங்க பேரு நீங்க ரியல்மின்னு போட்டிருக்கீங்க. உங்களை எப்படி நான் என்ட்ரி பண்றதுன்னே தெரியல. அட்டெண்டன்ஸ் இல்ல போட்டிருக்கேன், வைத்தியநாதன் போட்டிருக்கேன் பாருங்க. ஆஹோ, அப்ப நீங்க அப்போ முதல்ல இப்ப அது அவுட் ஆயிட்டு போய் ரியல்மி நாங்க 2 வாட்டி என்ட்ரி போட வேண்டியது இருந்து. ஓகே, நீங்க வந்து அந்த ரீநேம் பண்றது ஒரு நேமாவே பண்ணுங்க, அப்பதான் வந்து கரெக்டா இது பண்ண முடியும். இல்லாட்டி பிராக்கெட்லயாவது எதாவது பண்ணுங்க. ஓகே, இப்ப நோட் பண்ணிட்டேன். இப்ப ரியல்மின்னா வந்து வைத்தியநாதன் பேர்ல வந்து போட்டுக்கணும். ரைட்டு. ஹரே கிருஷ்ணா. யூடியூப் இருக்கும் பாருங்க, நீங்க குரூப்ல எல்லா டெய்லியுமே யூடியூப் இருக்கும். ஓகே சார், ஓகே பிரபு. வாஞ்ச கல்பதருப்பிஷ சொல்லிடுங்க. வாஞ்ச கல்பதருப்பிஷ. परिदाना भावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। अनंत कोटि वैष्णव वृंद की जय। नमाचार्य की जय। हरे कृष्णा माताजी। ஹரே கிருஷ்ணா மாதாஜி. டவுட் எதுவும் இல்லைன்னா வைண்ட் அப் பண்ணிடுங்க மாதாஜி. நீங்களே எண்ட் பண்ணிடுங்க நீங்களே. மாதாஜி.